ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்பாட் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இறால் முள்ளங்கி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான குழம்பு வகை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இறால் முள்ளங்கி குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, தேவையான அளவு இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வடகம், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இறால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த சைஸ் இறாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. முள்ளங்கி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு புளி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1 கப் தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. புளியை கரைச்சி முதல்ல குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். புளியை தேவையான அளவு தண்ணி விட்டு அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா காரத்தூள், தனியாத்தூள் ரெண்டையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இறால் க்ளீன் பண்ணுறப்போ அதனுடைய தலைப்பகுதியை தனியாக இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இறால் குழம்புக்கு தனியாக டேஸ்ட் சேர்க்கறதே இந்த தலைப்பகுதி தான். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வடிகட்டின சாறை நீங்கள் குழம்பு கூடையே சேர்த்துக்கோங்க. புளி கரைசலோடு சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வாணலில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற வடகம் சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். வடகம் பொரிஞ்சதும் தட்டி எடுத்து வச்சிருக்கிற பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற தக்காளி, கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா நமக்கு வதங்கிடுச்சு. இது கூட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நாம் நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற முள்ளங்கியை இதோட சேர்த்துக்கலாம். முள்ளங்கி 1 நிமிஷம் நல்லா வதங்கணும். இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த முள்ளங்கியில் நீர் சத்து இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இறால் இதோட சேர்த்துக்கலாம். இறால் குழம்பு அப்படின்னாலே அதில் முள்ளங்கி சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இறாலை தினமும் அல்லது வாரம் ஒரு முறையாவது நாம் கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. இது நம்மளுடைய சருமத்தை அழகாக்க ரொம்பவும் உதவியாக இருக்குது. முள்ளங்கி இறால் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற குழம்பை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கணும். இறாலில் ஹெப்பாரின் அப்படின்ற பொருள் அடங்கி இருக்கிறதுனால இது மாஸ்குலர் டீஜென்ரேஷன் அப்படின்ற கண் பார்வை சிதைவிலிருந்து நம்ம பாதுகாக்குதுங்க. முள்ளங்கி இன்னும் நமக்கு வேகலை, அதனால் குழம்பை மூடி விட்டுருங்க.
குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் சீரகம் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சான்னு பார்க்கலாம். முள்ளங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இதோட சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இறாலில் இருக்கக்கூடிய அஸ்டக்சாந்தின் அப்படின்ற பொருள் கண்ணில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு நிவாரணியாக இருக்குதுங்க. முக்கியமாக கம்ப்யூட்டர் முன்னாடி எனி டைம் வேலை செய்கிறவங்களுக்கு கண்ணில் ஏற்படக்கூடிய வலியை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது இருக்குதுங்க. இறால் குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதனுடைய வாசனையே சூப்பராக இருக்குதுங்க. இதை மறக்காமல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.